ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு நம்ம சேனல். ஸோ இப்போ வந்து நீங்கள் புதுசாக கார் வந்து பழகிட்டு டிரைவிங் ஸ்கூல் போய் பழகிட்டு அப்படி இல்லை நீங்கள் ஓனாக பழகிட்டு நீங்கள் கார் ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ புதுசாக ஓட்டுறப்ப ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் என்னென்னா பயம். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவிங் முடித்த கையில் புதுசாக ஒரு காரே நீங்கள் இறக்கிட்டு ஓட்டினீங்கன்னா அந்த பயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா பயங்கரமாக கூடும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யாராவது பைக்கரங்க ஸ்க்ராட்ச் போடுறாங்களா, அது பண்ணிடுவாங்களா. அதேமாதிரி இன்னொரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் அந்த கெஸ்ஸிங் வந்து சரியாக கிடைக்காது. லெஃப்டில் போகிற வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம இடிச்சிருவோமோ அப்படிங்கிற பயம். ரைட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல கெஸ்ஸிங் கிடைக்கும். ஸோ நீங்கள் புதுசாக கார் எடுத்துருக்கீங்க ஓட்டுறீங்க அப்படின்னாலும், அப்படி இல்லை நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் காரு பழைய காரு நான் வந்து டிரைவிங் பழகிட்டேன் ஆனாலும் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணக்கூடியது என்னென்னா உங்களில் இருந்த அந்த பயத்தை தூக்கி தேய்ச்சது வெளியே போட்டுருங்க. உங்களுக்கு உள்ள ஒரு எய்ம் வரணும். என்னென்னா கார் பழகிட்டோம், நம்மளும் மற்றவங்கள மாதிரி ஓட்ட தெரியும் அப்படிங்கிற தாட்டு. அதுக்காக மற்றவங்கள மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் மாதிரி டக்குன்னு போய் அப்படி கேப்பில் கட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா ஆரம்பத்தில் ஸ்டீரிங் கண்ட்ரோலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போகத்தான் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஸோ என்னென்னா அந்த பயத்தை மட்டும் எடுத்து போட்டுருங்க. நீங்கள் சிட்டியில் ட்ரைவ் பண்ணிங்கன்னா 100% உங்களுக்கு அது ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். டிரைவிங் வந்து ஒரு மேட்டரே இல்லை. ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தான் டிரைவிங் கற்றுக்கிட்டேன். ஒரு ஆட்டோமேட்டிக் கார் சென் எடுத்து ஒரே நாளில் கற்றுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, இத்தனைக்கும் சென்னையில் ஈஸியரில் பாலவகத்தில் இருந்தேன். ஸோ அப்படியே ஓட்ட பழகிடுச்சு. 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா சென்னை டு தூத்துக்குடி ஹைவேல ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபேக்டர் வந்து பயம். நீங்கள் ஓட்டுறப்ப நீங்கள் ரோட்டில் வாரீங்க அப்படின்னா பின்னாடி இருந்து பைக்காரங்க கார்காரங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆரன்லாம் அடித்து உங்களை அப்படியே ஒரு பயம் காட்டுவாங்க. பட் எதை கண்டு நீங்கள் வந்து பயப்படாதீங்க. என்ன எத்தனை நாள்னா ஒரு 4-5 நாள் அவ்வளோதான். அப்படி இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் இல்லை 2 வீக்ஸ் கூட நீங்கள் எவ்வளோ பொறுமையாக ஓட்ட முடியுமோ ஓட்டிக்கோங்க. ஒரு 40-30 அந்த மாதிரி ஸ்பீடில் போங்க. ஸோ பின்னாடி இருந்து யார் என்ன விருப்பத்தினாலும் சரி நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. நெக்ஸ்ட்டு புதுசாக ஓட்டுறவங்களுக்கு இருக்கிற இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா சிட்டியில் டக்குன்னு பிரேக் அடிப்பீங்க. ஸோ அதை வந்து தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்டில் போகிற வெஹிக்கிளுக்கும் உங்களுக்கும் ஒரு கொஞ்சம் கேப் விட்டே போங்க. இடையில பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப கேப் இருந்தாலும் பைக்காரங்க வந்து இது பண்ணுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் பொறுமையாகவே வாங்க. பிரேக் அடிக்கிறப்போ வந்து ஃப்ரெண்டில் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு டக்குன்னு அடிக்காதீங்க. அடிச்சிங்கன்னா பின்னாடி உங்கள் வெஹிக்கிள் வந்து கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். ஸோ இதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. என்னென்னா ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதுல ஸ்மூத்தாக பிரேக் அடிங்க, நீட்டாக போயிட்டு நீட்டாக வரலாம். ஓகே, அடுத்து இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னல அந்த கெஸ்ஸிங். ஸோ ரைட் சைடு கெஸ்ஸிங் கூட உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் லெஃப்ட் சைடு கெஸ்ஸிங் வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் சென்னை இந்த மாதிரி சிட்டியில் ஓட்டுறீங்க, அப்படி இல்லை எந்த இடத்துல சிட்டியில் ஓட்டினாலும் சரி ரைட் சைடு அந்த டிவைடரை ஓரளவு கனெக்ட் பண்ணி ஓட்டுங்க போதும். அந்த வெள்ளைக்கோடு ரைட் சைடு வீல் கேசிங் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரைட்டில் ஓட்டுங்க, ப்ராப்ளம் இல்லை. ஏன் லெஃப்ட் சைடு ட்ராக்கில் வந்து லேண்டில் வந்து ஓட்டக்கூடாது அப்படின்றனா, ஸோ நிறைய பேர் நடப்பாங்க, பைக்காரங்க போவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைகளை நிறைய பேர் விவரம் தெரியாமல் கையில் பிடிச்சி குழந்தைகளை ரைட்டில் விட்டு கையில் பிடிச்சி கூப்பிட்டு போவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பழகிட்டு கார் ஓட்டுறீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் என்ன பண்ணுங்கள், அந்த ரைட் சைடு லேனே சூஸ் பண்ணுங்கள். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேஃபாக இருக்கும். லெஃப்ட் சைடு வந்து கொஞ்ச நாள் கழித்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு வாரம் 2 வாரம் அப்படி இல்லை 1 மாதம் வந்து நீங்கள் சிட்டியில் நல்லா ட்ரைவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்மளும் மற்றவங்கள மாதிரி கேப்பில் டக்குனு கட் பண்ணி போகிறது, ஸ்பீடாக போகிறது, ஸோ அந்த மாதிரி ஓட்டணும் போல் ஆசையாக இருக்கும். பட் என்னென்னா அந்த மாதிரி ஓட்டலாம், பிரச்சனை இல்லை. அவங்க வந்து ஒரு 10 வருஷம் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க. பட் நாம் வந்து கற்றுக்கிட்டு ஒரு மாதத்துலேயே ஓட்டணும்னு நினச்சா கண்டிப்பாக அது பெரிய ரிஸ்கில் கொண்டு வந்து முடியும். ஸோ என்னென்னா அந்த மாதிரி ஆசைகளை வந்து கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள், தப்பில்லை. அதேமாரி ஸ்டீரிங் கண்ட்ரோல் நல்லா கிடச்ச உடனே நீங்கள் இந்த கேப் எடுக்கிறது, ஸோ இந்த கார்னரில் வந்து கரெக்டாக இது பண்ணுறது, ஸ்பீடில் டர்ன் பண்ணுறது, ஸோ அதெல்லாம் கொஞ்ச நாள் கழித்து கூட லேட்டாக கூட வச்சுக்கோங்க. ஏன் ஒரு 4-5 மாதம் கழித்து கூட அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் அது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ பொறுமையாக ஓட்ட முடியுமோ ஓட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு திங் நீங்கள் என்னென்னா பயத்தை வந்து உங்களிலேருந்து எடுத்து போட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே பிளாஸ்ட்.